குருவே சரணம். குரு சுஷ்வார் முகம் வித்தை உமது அடியின் சப்தம் உமது சித்தம் உலக தமிழ் ஜோடி நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, துலாம் ராசி நேயர்களுக்கான சித்திரை மாத ராசி பலனை பற்றி தான் பார்க்குறோம். இந்த துலாம் ராசி நேயர்களை பொறுத்தளவுக்கு எப்பயுமே எல்லாத்துக்காகவும் ஒரு வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபர்கள், அடுத்தவங்களுக்காக மாஞ்சி ஓடி ஓடி செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு நபர்கள் தான் இந்த துலாம் ராசி நேயர்கள். இந்த வட்டம் பாருங்கள், அவங்களுக்கு கேது பகவான் அந்த துலாத்துக்குள் நுழைகின்றார், ராகு பகவான் மேஷத்துக்குள்ளே நுழைகிறார் 7ஆம் இடத்துல. அப்போ இந்த மாதத்தில் இது ஒரு பெரிய ஒரு கிளியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இது பார்க்கப்படும். ஏன் அப்படின்னா, ஜனனகால சந்திரன் மேலே இந்த கேது ஏறி உட்கார்றது அப்படிங்கிறது, இந்த சந்திரன் அப்படிங்கிறவர் இந்த துலாத்துக்கு 10ஆம் அதிபதியான தொழில் ஸ்தானாதிபதியாகவும் பார்க்கப்படுறார். அப்போ பாவக நீதியாக தொழில் அப்படிங்கிற அந்த விஷயம் பாதிக்கப்படும். காரக நீதியாக சந்திரன் சம்மந்தப்படுறதுனால தாயார், மாமியார், மூத்த அக்கா என்ன, அதே மாதிரி அவங்க வீட்டு சகோதர வழியில் உள்ள பெண்கள் என்ன, மனோநிலை, உடல்நிலை, இது எல்லாமே சந்திரனோட காரகத்துவங்களாக இருக்கிறதுனால இது எல்லாத்துக்கும் ஒரு பாதிப்பு வருமோ அப்படிங்கிற ஒரு அச்சமும் இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் வரத்தான் செய்யும். சரிங்களா? என்ன, இறைவனோட அனுகிரகம் எல்லா அபாயத்திற்கும் ஒரு உபாயம் அப்படிங்கிறது இந்த லோகத்தில் உண்டு. அதை நம்ம மனப்பூர்வமாக நம்பணும். எப்பயுமே அபாயம் வருது அப்படின்னாலே அதை கூட இணையாகவே அவர் அந்த டிப்ஸும், அதாவது உபாயத்தையும் வச்சு தான் அனுப்புவார். அதுதான் இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? பாருங்கள், இந்த கேது இங்கே வர்றாரு. அவருக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் பாருங்கள், நம்முடைய பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் இடத்துல போய் 7க்குடைய செவ்வாயோடு சேர்ந்து இணைஞ்சு இருக்கார். சரிங்களா? அட்டமாதிபதி 5ல் இருக்கிறதுனால நமக்கு என்ன சொல்கிறோம், ஒரு விதமான ஒரு சலிப்பும், ஒரு எந்த ஒரு விஷயத்துலையும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத ஒரு தன்மையை காட்டக்கூடிய ஒரு அமைப்பும், இது மாதிரியான விஷயங்கள் புரளாங்காகிறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துரும். சரிங்களா? மேற்கொண்டும் இந்த கேது வர்றதுனால என்ன பெனிஃபிட், அதுலேயும் ஒரு பெனிஃபிட் இருக்குது. மனக்குழப்பம் இருக்குது ஒரு பக்கம். ஆனால் நமக்கு அடுத்து என்ன அடுத்து என்ன கட்டம் நமக்கு வருங்கிற அந்த ஃப்யூச்சர் அனலிட்டிக்கல் திங்கிங் இந்த இடத்துல உங்களுக்கு நல்லா தெரியும். ஒவ்வொரு இதுக்கும் வினைக்கும் அதோட விளைவு என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் நிச்சயமாக அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அதுக்குள்ளே போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். சரிங்களா? என்ன, அதனால் இந்த மாதம் உங்களுக்கு பொறுத்தளவுக்கு இதில் ஒரு பெரிய ஒரு தாமதத்தை கொடுக்கக்கூடியமான ஒரு அசௌகரியத்தை கொடுக்கக்கூடிய தன்மையில் இந்த சந்திரனை சனி பார்க்குறது, அதோட கேது இணைவது, எல்லாத்துலேயுமே ஒரு மிகப்பெரிய ஒரு சோர்வை காட்டக்கூடிய தன்மைகளை கொடுத்துரும். தொழில் நீதியாகவும் இது நீதியாகவும். சரிங்களா? ஸோ இது இப்படியே தான் இருந்துருமா, இதில் மாற்றங்கள் இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பான முறையில் மாற்றம் உண்டு அப்படிங்கிறது தான் நம்ம இந்த இடத்துல சொல்கிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு கேதுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் பாருங்கள், இந்த சித்திரை மாதம் 14ஆம் தேதிக்கு மேல் அவர் மீனத்துக்குள்ளே உச்ச பலத்தில் நுழைகிறார். சரிங்களா? ஸோ மீனத்துக்குள்ளே அவர் நுழைவதும், ஆல்ரெடி அங்கே குரு பகவான் ஆட்சி பலத்தோட 6ஆம் அதிபதி இருப்பதும், இது எல்லாமே ஒரு விதத்தில் பார்த்திங்கன்னா, இந்த கேதுக்கு வீடு கொடுத்தன் வலுக்கும்போது இந்த கேது சுபத்தன்மையாக, நற்காரியங்களாக, நல்ல விஷயங்களாக நமக்கு செய்து கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்பு வந்துடும். இதுவரை நம்ம ஒரு நெகட்டிவாகவே ஒரு ஆஸ்பெக்டை பேசிக்கிட்டே இருந்த மாதிரி இருந்திருக்கோம். பட் இப்போ பாருங்கள், இதில் பார்த்திங்கன்னா தொழிலில் நமக்கு ஒரு மாறுபட்ட கோணத்தில் தொழிலை யோசித்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று. சரிங்களா? அதே மாதிரி நம்முடைய உடல் நீதியான, மன நீதியான வரும் பிரச்சனைகளை மாறுபட்ட மருத்துவ முறைகளை தேர்ந்தெடுத்து, இது வரைக்கும் அலோபதியிலே பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் சித்தா, ஆயுர்வேதா, இது மாதிரியான விஷயங்களில் நம்ம நோய்த்தன்மைக்குரிய விஷயங்களுக்கு நம்ம அதில் போய் பார்த்து ஒரு ரிலீவ் ஆகக்கூடிய வாய்ப்பு. சரிங்களா? இது மாதிரியான விஷயங்களை நமக்கு ஒரு டைவர்ஷன் கொடுக்கும். கண்டிப்பாக கேது அப்படின்னாலே கண்டிப்பாக அங்கே ஒரு மாற்றம் அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும். ப்ளஸ் சந்திரனோடு இருக்கிறனால அந்த மாற்றம் ரொம்ப துரிதமாகவே இருக்கும். அது பாசிட்டிவாகவே எடுத்துக்கலாம். சரிங்களா? அந்த வகையில் இந்த கேது பகவான் இருப்பது நமக்கு ஒரு பெரிய விஷயமாக தான் பார்க்கப்படுது. சரிங்களா? மேற்கொண்டும் இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்தானத்துக்கு, அதாவது அந்த ராசிக்கு
6ஆம் இடத்துல போய் இத்தனை கிரகங்கள் வந்து வலுப்பெறும்போது வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக 6ஆம் இடத்திற்கு 3 8 சுக்கிரன் போய் உட்கார்றது, அங்கே 6ஆம் அதிபதியும் வலுத்து இருப்பது, இது எல்லாமே பார்க்கும்போது நோய்த்தன்மை அப்படிங்கிறது கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வந்து விருத்தி அடையும். அந்த நோய்த்தன்மை வந்து எக்ஸ்பான்ஷன் ஆகி நமக்கு பெரிய ஒரு அச்சுறுத்தலை கொடுக்குற மாதிரியான விஷயங்களும், அதே மாதிரி கடன் சுமை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வந்து நமக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு பெரிய த்ரிட்டனிங் இருக்கிற மாதிரி, அதாவது கேஸ் ஃபைல் ஆகிற மாதிரி, இது மாதிரியான விஷயங்களும் இந்த இடத்துல வந்து சுட்டி காட்டப்படும். சரிங்களா? ஆனால் அது எதையும் நீங்கள் வந்து பெருசாக எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா குரு பகவான் இந்த எப்படி இருந்தாலும் இத்தனை தன்மையையும் கடந்து செல்லக்கூடிய மார்க்கங்களும் வழிகளும், அதில் பெரிய அச்சுறுத்தல்களை வந்து விடாத அளவுக்கு இவர் வந்து அதை தற்காத்து கொடுக்கக்கூடிய இந்த அமைப்பு இந்த இடத்துல வந்து காட்டப்படுது. சரிங்களா? அதனால் நிச்சயமாக உங்களுக்கு வந்து அந்த மாற்றங்களுக்கு, அந்த பெரிய தடைகளுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதே இல்லை. அவர் தற்காத்து கொடுப்பதற்காகவே இங்கே ஆட்சி பலத்தோடு இருக்கார். சரிங்களா? அவர் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்கள் தனஸ்தானத்தை பார்த்துடுறார், மேலும் உங்களுடைய 10ஆம் பாவத்தை பார்க்கிறார், மேலும் உங்கள் 12ஆம் பாவத்தை பார்க்கிறார். சரிங்களா? அப்போ ஏதோ ஒரு வகையில் வந்து நமக்கு வந்து சிறு விரயங்கள் அப்படிங்கிறது தொழிலில் இருக்கலாம், தன விரயங்கள் அப்படிங்கிறது வரத்தான் செய்யும். ஆனால் அது பெரிய அளவில் நம்மளை பாதிப்பை கொடுக்காது. ஏன்னா இப்போ நம்ம வந்து டியூஸ் வந்து அரியர் இருந்திருக்கோம், அந்த அரியருக்குன்னு சேர்த்து ஒரு இன்ட்ரெஸ்ட் போட்டு எக்ஸ்ட்ராவாக நம்மகிட்ட வசூல் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலை வேணால் க்ரியேட் ஆகுமே தவிர மற்றபடிக்கு பெரிய அளவில் அதை வந்து ஒன்றும் சொல்கிறதுக்கு கிடையாது. சரிங்களா? அதுதான் இதில் முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. மேலும் நம்முடைய குழந்தைகள் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த 5ஆம் அதிபதி இந்த மாதத்தில் பாருங்கள் 16ஆம் தேதி சித்திரை 16ஆம் தேதி 5ஆம் இடத்துக்குள்ளே வந்து வக்ரம் அடைகிறார். அப்போ 5ஆம் அதிபதி 5லே வக்ரம் அடைய நம்முடைய கௌரவஸ்தானம் மற்றும் குழந்தை பாக்கியத்துக்குரிய முயற்சிகள், இது எல்லாமே வந்து கொஞ்சம் ஒரு நெகட்டிவான ஒரு ஆஸ்பெக்டாக தான் இந்த இடத்துல வந்து பார்க்கப்படும். சரிங்களா? அப்போ குழந்தைகளுடைய செயல்பாடுகளில் ஒரு திருப்தி இல்லாத தன்மை தெரியும். அதே மாதிரி குழந்தைகள் முயற்சிக்கும் போது அதில் பெரிய தடைகளை காட்டும். அதே மாதிரி கௌரவஸ்தானம் அப்படிங்கிறதும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் நம்முடைய வாக்கையோ அல்லது நம்ம கௌரவத்தை காப்பாற்றிக்கக்கூடிய ஒரு முயற்சியோ இந்த இடத்துல வந்து நம்ம கொஞ்சம் சிரமப்பட்டு தான் அதை வந்து மெயின்டைன் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும். சரிங்களா? அதனால் இந்த இடத்துல வந்து நம்ம கொஞ்சம் நம்முடைய அதிகமாக நம்ம வந்து ரொம்ப ஒவ்வொரு விஷயத்துலேயும் வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டாமல் கொஞ்சம் இந்த மாதம் வந்து நம்மளுடைய செயல்பாட்டை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டோம். ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து ரொம்ப அதிகமாக எல்லா விஷயத்துலையும் ரொம்ப இன்வால்மெண்ட் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பண்ண வந்து அது நமக்கு வந்து நெகட்டிவான ஒரு பேர் இது மாதிரியான விஷயங்களை வந்து கற்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதனால் அந்த விஷயங்களுக்காக நீங்கள் வந்து ரொம்ப மெனக்கிட்டு விலகி இருப்பது நமக்கு வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயங்களை வந்து செய்யும். சரிங்களா? அதனால் எதுக்குள்ளே ரொம்ப டெப்த்தாக போக வேண்டாம் அப்படிங்கிறது நமது வேண்டுகோள். மேலும் இந்த வட்டம் பாருங்கள், இந்த 4ஆம் அதிபதி பாருங்கள் அதிசாரத்தில் சனி பகவான் அதிசாரத்தில் கும்பத்தில் போய் வக்ரமாகிறதுனால நமக்கு இந்த வீடு மனை வாசல் மற்றும் வண்டி வாகனங்கள், தாயாரோட உடல்நிலை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் ஒரு ஆரோக்கிய குறைவுகள் அப்படிங்கிறது தான் அதில் வந்து பார்க்கப்படுது. என்ன மேலும் நம்முடைய சிற சொத்துக்கள், வண்டி வாகனங்கள் இதெல்லாம் விற்க போகும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அதில் வந்து நல்ல ரேட்டு கிடைக்காத ஒரு தன்மை, இது மாதிரியான விஷயங்கள்லாம் இதில் பார்க்கப்படனால இந்த மாதிரியான விஷயங்களை இப்போதைக்கு கையில் எடுக்காதீங்க. கொஞ்சம் அது இந்த சனி வக்ரகதி ஆகி நிவர்த்தி ஆகி போய் வந்த பிறகு நம்ம இந்த விஷயங்களை பார்ப்போம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். நமது குரு சுஷ்வா ஆறுமுகம் எல்லோருக்கும் எல்லா புகழும் அருளும் வாரி வழங்கட்டும் என்று கூறி இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். செங்கதிரோன் உள்ள மட்டும் எம் செந்தமிலும் வாழும் வளரும். நன்றி, வணக்கம்.